ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தங்கம்ஸ் கிச்சனில் ட்ரூலி ஹெலிஸ் லக்ஷ்மி ஒரிஜினல் கிரைண்டரு பார்க்க போகிறோம். இது ரிஜிஸ்டர் பிராண்டட் கிரைண்டர். இது 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. உங்களுக்கு இதை ரன் பண்ணி காட்டுறேன். ஸ்டோனோடு ஓடும்போது கூட ரொம்ப சவுண்ட் இருக்காது. உங்களுக்கு மாவு போட்டிங்கன்னா இன்னும் சவுண்ட் இல்லாமல் ஸ்மூத்தாக ஓடும். 2 ரோலர் ஸ்டோன் இருக்குது. பாடி எல்லாமே இதெல்லாம் ஸ்டீல் சீட்டு. உங்களுக்கு துரு பிடிக்காத மாதிரி எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்கோம். ஸ்டோன் எல்லாமே நல்லா அகலமாக இருக்கும். இது கூட 1 இயர் வாரண்ட்டி இருக்குது. 5 இயர் சர்வீஸ் வாரண்ட்டியும் கொடுக்குறோம். இப்போ இதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு கழுவும்போது ஃபுல்லாகவே எல்லாமே ரிமூவ் பண்ணி கழுவிக்கலாம். இப்போ இதில் கோகனட் ஸ்க்ரப்பர் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். இதுவும் இந்த கிரைண்டர் கூடயே நாங்கள் அனுப்பிக்கிறோம். இது மாதிரி வச்சு நீங்கள் மேலே தேங்காய் அரை முடி உடச்சி வச்சு திருவிக்கலாம். அப்புறமா இதில் ஆல்டர்னேட்டர் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதுவும் இந்த கிரைண்டர் கூடயே நாங்கள் கொடுக்குறோம். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு த்ரெட்டு டைட் பண்ண தேவையில்லை. சும்மா 2 த்ரெட் அது மேலே வராமல் இருக்கிறது மட்டும் போட்டு நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஃபஸ்ட்டாக போட்டுட்டு சப்பாத்தி மாவு போட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதே ரோல் ஆகி கிடச்சிடும். எடுத்துக்கலாம். அப்புறம் ட்ரம்மையும் நீங்கள் எடுத்துகிட்டு கூட கழுவிக்கலாம். தேவைப்படும் நீங்கள் எடுத்துகிட்டு கழுவிக்கலாம். அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகி வந்துடும். போட்டு மேலே நட்டு போட்டால் ஒர்க் முடிஞ்சு. எல்லாம் மூடி நாங்கள் பாலிமர் இது உங்களுக்கு வளைச்சாலும் கூட இந்த மூடி உடையாது, கீழே விழுந்தாலும் உடையாது. இது வேணும்னா இந்த ஒரிஜினல் கிரைண்டரை எங்கள் வெப்சைட்டில் மட்டும்தான் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஷாப்லேயும் இதே பிராண்டட் இருக்கான்னு பார்த்துக்கிங்க. இது நாங்கள் குவாலிட்டியாக பண்ணியிருக்கோம். 1 இயர் வாரண்ட்டியும் 5 இயர் சர்வீஸ் வாரண்ட்டியும் இருக்குது. இந்த கிரைண்டர் வேணும்னா கீழேயே எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அது டேரெக்ட் எங்கள் கம்பெனியோட லிங்க்கு. நீங்கள் அதிலே பேமெண்ட் பண்ணி கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். இல்லை பக்கத்தில் இருந்தீங்கன்னா டேரெக்டாக ஷாப்லேயும் கலெக்ட் பண்ணிக்கலாம்.